பையன் ஓவராக டிஸ்டர்ப் பண்ணி இதை பண்ண விடாமல் பண்ணிட்டு இருக்கான். நான் கட் பண்ணி வந்துட்டுருக்கேன். ஓகே, அடுத்த கிரெவிஸ் நாசில் 2 inch. வெயிட், கட் பண்ணீங்க. ஒன்றால் தான் கட் பண்ணேன். கிரெவிஸ் நாசில் 2 inch எங்கடா? இதுதான் அது, கிரெவிஸ் நாசில் 2 inch. ஓகே, அப்பா அது நான் எப்படி பண்ண இதுக்கு யூஸ் என்னன்னு வேற மேனுவல்ல படிச்சு பார்க்கலாம். ஓகேடா, இங்க பாருங்க. அப்ஹோல்ஸ்டரி நாசில் பிரஷ் 11. அது என்னடா அப்ஹோல்ஸ்டரி நாசில்? இன்னொரு இது இருந்ததுடா நாசில், அது எங்க? அதான் போட்டோவில் பார்த்து கண்டுபிடிச்சிட்டான். உள்ள கிடக்கா பாரு. ஒன்றும் மிஸ் பண்ணிட்டேன், அதுக்குள்ள மிஸ் பண்ணிட்டேடா. ஓ, இந்த இருக்கு, எல்லாமே தெரியும். இதுதான் அப்ஹோல்ஸ்டரி நாசில் பிரஷ். இதை யூஸ் செய்ய அப்புறமா அப்படிங்க. எக்ஸ்டென்ஷன் டியூப் 12. எக்ஸ்டென்ஷன் டியூப் விடுறா, அந்த 2 டியூப்பையும் எடு. அந்த பைப்பை தான் டியூப்னு சொல்லியிருக்கானுங்க. ஓகே, இது நமக்கு எதுக்குன்னா லென்த் தேவைப்பட்டா இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த காட்டுறா, இந்த இருக்குல்ல, லென்த் தேவைப்பட்டா இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, லென்த் தேவைப்பட்டா இந்த பைப்பை இதோட கனெக்ட் பண்ணுறா, எக்ஸ்டெண்ட் பண்ணி இதை எப்படி லாக் பண்ண? லாக் பண்ண முடியுமா? ஏவனை வச்சு டெமோ பண்ணது கொஞ்சம் கஷ்டமா? ஓகே, அவரே கொஞ்சம் ஹெல்ப் பண்றாரு. இதுல வச்சா வர ஃபிட் ஆகுதா? அதுல பாரு, நீங்க கவலைப்படாதீங்க. எது நீங்க பின்ன இருக்க சைடு யூஸ் பண்ணா ஓகே கரெக்ட் ஆகுதா? அது வரை இதுல கனெக்ட் பண்ணனும், அப்படிதானே? பண்ணலாமே, இது எடுக்கோமா? சரி, ஓகே நல்லா படிச்சிட்டான் அவன். இந்த சைடும் ஃபிட் ஆகுது. ஓகே, இதுதான் எக்ஸ்டென்ஷன். ஓகே, இப்போ பார்த்தா நம்ம இங்க இருந்து அங்க வரை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். தேவைப்பட்ட எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இதை லாக் பண்ணுறதுக்கு ஏதாவது இருக்கா? ஓகே, லாக் ஆகிடுச்சு. இதை ப்ரெஸ் பண்ண. ஓகே, சாரி, அதுதான் இல்லை. ஓகே, இது கிடையாது. இது இங்கே கனெக்ட் பண்ணுறதுக்கு. ஓகே, இப்போ ஃபுல்லாக கனெக்ட் பண்ணியாச்சு. எப்படி எடுக்கலாம்? அந்த 2 சைடில் 2 பட்டன் இருக்குல்ல, சைடில் இருக்க இந்த 2 பட்டன் 2 சைடில் ஒரே நேரத்தில் ப்ரெஸ் பண்ணி விடலாம். ஃபிட்டிங்ஸ் இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். எக்ஸ்டென்ஷன் ஒரே பக்கத்தில் இருக்கிறனால எடுக்க முடியல. ஓகே, அந்த எக்ஸ்டென்ஷன் பைப் டியூப் தேவைப்பட்டால் எடுக்கலாம், இல்லைன்னா எடுக்க வேண்டாம். ஓகே, எல்லாருக்கும் இப்போ தெரியல எல்லாம் என்ன பட்டன். இப்போ நம்ம எப்படி ஒர்க் ஆகும் காட்டி கொடுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ண காட்டி கொடுக்கலாம். இதுல ஃபிக்ஸ் பண்ணுவோமா? இப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே நம்ம இது இப்படி இருக்குமா? அதுக்கடுத்து எக்ஸ்டென்ஷன் கேபிளை இழுத்துட்டு கரண்ட் பவரில் கொடுக்கணும். இங்கே பவர் கார்டு இல்லைடா வெயிட், அதை தனியாக அதை டெமோவில் கொடுக்கலாம். நீ கீழே வை, அது ஒரு பிரச்சனை. இது எவ்வளோ தூரம்? வீடு ஃபுல்லாக இதை வச்சு பண்ண முடியுமா? இதுக்கு எக்ஸ்டென்ஷன் கேபிள் வச்சு தான் பண்ண முடியுமா? எவ்வளோ தூரம் வருது பாரு, எவ்வளோ மீட்டர் வருது? அவ்வளோதானா? இவ்வளோதானா? ஜெய் அங்கே போவாத வீண், போவான்னு பார்த்து அவன் இழுத்துட்டே இருக்கான். பார்ப்போம். இவ்வளோதான் பாடு. ஒரு நீ அங்கே போ போடா. ஒரு 1 மீட்டர் தான் இருக்குது. ஓகே, நீங்கள் 1 மீட்டர் தான் இருக்குது. அதனால் ஒரு எக்ஸ்டென்ஷன் கேபிள் போட்டு அதுலேருந்து கரண்ட், எக்ஸ்டென்ஷன் கார்டு போட்டு அதுலேருந்து கரண்ட் எடுக்க தான். இருக்கு. அதான் எக்ஸ்டென்ஷன் கார்டு. ஓகே. அது வேறு என்னது? ஃப்ளோர் அண்ட் கார்பெட் ப்ரஷ் 13. ஃப்ளோர் அண்ட் கார்பெட் ப்ரஷ் எங்கடா? அண்ணா இதுதான், இடு. உள்ளே போகலையா? உள்ளே போக இதை ப்ரெஷ் பண்ணால் போதும், தன்னால் போகும். நான் ஃபுல்லாக இழுத்தா போவாதா? அதை ப்ரெஷ் பண்ணிட்டே இரு. அட நீ தள்ளி விடு விரல் வச்சு. அது போகல ஓவராக இழுத்துட்டானா டமாரா மெஷினை டமார் பண்ணிட்டான். ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இழுத்தா போகணுங்கண்ணா, போகுதுல்ல? ஓகே அவன் சொன்ன மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இழுத்தா போகிற மாதிரி எனக்கு தெரிஞ்சதான். நான் போகலை. போகலடா. அது அப்புறம் பார்க்கலாம். இது என்னாச்சு, ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இழுத்தா வராதா என்னன்னு தெரில. இல்லை இப்படியே இருக்கட்டும், பண்ணுறது பண்ணிவிட்டு இப்படியே இருக்கட்டும். ஃப்ளோர் அண்ட் கார்பெட் ப்ரஷ் இதுதான். ஃப்ளோருக்கு கார்பெட்டுக்கு இதை யூஸ் பண்ணலாமா? இப்போ இது ஃபிட்டிங் வீடியோ
ஆயாச்சு ஃபிட்டிங் வீடியோ முடிஞ்சு இப்போ இது எப்படி ஒர்க் ஆகலாம் டெஸ்ட் பண்ணலாமா எல்லாரும் டஸ்ட் பேக்ஸ் தனியாக 4 கொடுத்துருக்காங்க. டெஸ்ட் பண்ணலாம் வாங்க இதை டெஸ்ட் பண்ணலாமா எல்லாருக்கும் காட்டு. ஓகே. அடுத்த சேஃப்டி ஆல்வேஸ் டர்ன் ஆஃப் அண்ட் அன்பிளக் த வேக்யூம் கிளீனர் பிஃபோர் பெர்ஃபார்மிங் மெயின்டெனன்ஸ் ஆர் கிளீனிங். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு தான் ஆன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணுற முன்னாடி பார்ட்ஸ் ஏதாவது டேஞ்சரஸாக இருக்கான்னு பார்க்கணுமா, டேமேஜ் ஆகிருக்கான்னு பார்க்கணுமா. அதை டேமேஜ் இருக்க பார்ட்டை யூஸ் பண்ணுறது டேஞ்சரஸ் தான். அப்போ டேமேஜ் ஆச்சுன்னா நீங்கள் இவங்களுக்கு கால் பண்ணி அதுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். அடுத்து எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு எல்லாம் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதே எப்படி கனெக்ட் பண்ணணும்னு போட்டிருக்காங்க, அதுவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எதுக்கும் வாங்கும்போது அதுக்கு பைப் எல்லாம் எப்படி கனெக்ட் பண்ணணும்னு போட்டிருக்காங்க, அதை நம்ம காட்டிட்டோம். அதுக்குள்ளே எல்லா பாக்ஸையும் கிழிச்சாங்க. ஃபர்ஸ்ட் எல்லா பார்ட்ஸ் இருக்குன்னு பார்த்துட்டு இல்லைன்னா அப்படியே இது எல்லாத்தையும் உள்ள வைங்க. உள்ள வச்சுட்டு அந்த ஆளுகிட்ட திருப்பி கொடுத்துடுங்க ஃபோன் பண்ணி. ஓகே. அவன் என்ன சொன்னான்னா வாங்கின உடனே நீங்கள் ஏதாவது டேமேஜ் இருக்கான்னு பார்த்துட்டு திருப்பி கொடுக்கணும். அவன் கை வச்சு க்ளீன் பண்ணிகிட்ருக்கான். ஓகே. அப்புறம் பார்ட்ஸ்லாம் எப்படி ஃபிட் பண்ணணும்னு கொடுத்துருந்தாங்க அசசரிஸ். அதில் இந்த பார்ட் எங்கே வருதுன்னு இதுவரை கொடுக்கவே இல்லை. பார்ப்போம் வருதாங்க. இதுவா இது தேவையில்லை. ஜெனரல் சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன் ரீட் ஆல் தி இன்ஸ்ட்ரக்ஷன் பிஃபோர் யூசிங். பாருங்க நான் காட்டு கொடுக்குது இதுலலாம். ஆனா நமக்கு தேவையில்லை. அது ஓகே. தேவையில்லை. சும்மா ஸ்டாண்டுக்கு தான். நம்ம தள்ளும்போது திடீர்னு போக கூடாது, அதுக்கு தான். சரி ஓகே. அது அப்புறமா பார்க்கலாம். அவங்க ஃபர்ஸ்ட் என்ன சொல்ல வராங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த வால்டேஜ் செக் பண்ண சொல்கிறாங்க. வால்டேஜ் சரியாக இருந்தால் மட்டும் யூஸ் பண்ணால் போதும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டாவது டேமேஜ் இதை யூஸ் பண்ணால் அது டேஞ்சரஸ்ன்னு சொல்ல வராங்க. அதனால் ஏதாவது டேமேஜ் இருக்கான்னு பார்த்துட்டு டேமேஜ் இருந்தால் யூஸ் பண்ணாதீங்க. இதை வீட்டு உபயோகத்துக்கு தான் யூஸ் பண்ணுவான், வேறு எங்கே யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க.